நாங்கள் அப்படியே கிளம்பிட்டு இங்கே வந்து அந்த இறைச்சி பாறை வாட்டர்ஃபால்ஸ் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு வந்தோம். அண்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வர டைமில் பார்த்தீங்கன்னா சீசன் இல்லை, ஸோ அதனால் தண்ணி வந்து கம்மியாக தான் வருது. பட் அங்கே பின்னாடி பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. பட் அது அலௌடா என்னென்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், வியூ ஆனால் நல்லாயிருக்கு. ஃபுல்லாக இந்த இறைச்சி பாறையில் தண்ணி வந்து லைட்டாக தான் வந்துட்டுருக்குங்க. நான் அப்படியே சும்மா அப்படியே வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் உள்ள போகிறோம். அப்படியே அந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து தண்ணி இல்லை அப்படின்னு நாங்கள் வந்துட்டு அப்படியே இங்கே ரிலாக்ஸ் பண்ணலான்னு வந்தோம். காய்ஸ், அந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து தண்ணி இல்லை அப்படிங்கும்போது நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல இறக்க முடியும் அப்படின்னாங்க. இங்கே ஒரு வழி இருந்துச்சு, அது அப்படியே வந்துட்டு இங்கே வந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிருக்கோம் எல்லோரும். வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி இல்லைங்க. இருங்க, நாங்கள் அந்த வாட்டர் ஃபால்ஸ் எங்கே தெரியுமா இருக்குது காட்டுறாருங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸ் கரெக்டாக அங்கே இருக்குங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸ் நாங்கள் அப்படியே பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு கீழே இங்கே ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா இருக்குங்க. அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்த ஸ்பாட்டுக்கு போய்ட்டு இப்போ தான் நாங்கள் வந்து லஞ்ச் முடித்தோம். அண்ட் அந்த வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு வாட்டர் ஃபால்ஸில் வந்து தண்ணி இல்லை அப்படின்னாங்க. அப்படி நாங்கள் ரிவர் போயிட்டு அப்படி இங்கே சாப்பிட வந்தோம். இந்த ஹோட்டல் வந்தாங்க. இந்த ஹோட்டல் குருதேவ். இந்த ஹோட்டல் குருதேவுக்கு வந்தோம். இங்கே வந்துட்டு பிரியாணி வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அதுவாங்க நல்ல பிரியாணி ஒர்த்து. அதனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் இங்கே வந்து பிரியாணி வந்து ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சு. அது பார்க்கணும்.